11:40 ஆக போகுது. ஆனால் வண்டி பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நிற்குது. அங்கேருந்து ரொம்ப தூரத்துக்கு நிற்குது சிக்னல். இப்போ ரெக்கார்டிங் ஆஃப் பண்ணிட்டு பார்க்குறேன், ரெக்கார்ட் ஆகவே இல்லை. ஹாய் சொல்லுங்க கைஸ், கார்னர் சீட் கைஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு தி அனதர் வீடியோ. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கீங்க நம்புகிறேன். ஸோ நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, துணிவு படத்தை தான் வந்து இன்றைக்கி vlog, அதாவது துணிவு படத்துக்கு போக போகிறோம். ஸோ அதை தான் இன்றைக்கி நீங்கள் vlog-ஆக வந்து பார்க்க போகிறீங்க. ஸோ இது என்னோட இடம் புதுசாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கலாம். இது வந்து நான் வேலை செய்கிற ஆஃபீஸு. ஸோ வந்துட்டு ஆஃபீஸில் எல்லாருமே வந்து படத்துக்கு போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு 20-25 பேர் பக்கம் போகிறோம் நாங்கள், எங்கள் பாஸோடு சேர்த்து. மற்றது எல்லாமே வந்து நான் மோட்டோ vlog-ல கண்டினியூ பண்ணுறேன். ஆஃபீஸில் யாருமே இல்லைன்னு கேட்டிங்கன்னா, எல்லாருமே வந்து படத்துக்கு வந்து கிளம்பி போயிட்டாங்க. எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்குது, அதை முடிச்சுட்டு நான் நேராக தேட்டருக்கு போயிடுவேன். அங்கே போய்ட்டு நான் மற்றெல்லாம் கண்டிப்பாக பண்ணுறேன். மிச்சத்தை வந்து நான் மோட்டோ vlog-ல சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் இல்லை, வழக்கமாக நான் கேமரா வந்து சொதப்பிடுச்சு, ஏதோ என்கோடிங் ப்ராப்ளம்னு சொல்லி வந்துருச்சு ரெக்கார்டிங்கில். ஸோ அது நான் ரொம்ப நேரம் பேசி ரெக்கார்ட் பண்ணியிருந்தேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா 1.5 நிமிஷம் தான் ரெக்கார்ட் ஆகிருந்துச்சு. நிறையா பேசியிருந்தேன், கேமரா ஆஃப் ஆகிருக்குன்னு தெரியாமையே பேசியிருந்தேன். சரி, வேறு வழி இல்லாமல் நான் வந்து இப்போ வாய்ஸ் ஓவர் பண்ணுறேன், லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நேராக வந்து நம்ம வண்டியில் பெட்ரோல் போட்டாச்சு. அங்கேருந்து நம்ம கிளம்பி நேராக தேட்டருக்கு போக வேண்டியதான். என்ன படம் பார்க்குறதுக்கு ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தேன், அதனால் கொஞ்சம் வேகமாக போக வேண்டியது இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் என்னோடய கொலீக்ஸ் எல்லாருமே வந்துட்டு தேட்டருக்கு முன்னாடி போயிட்டாங்க. அவங்கள முடிஞ்சால் நான் vlog-ல காட்டுறேன். சீக்கிரமாக இந்த ஒர்க்கை முடிச்சா தான் நம்ம தேட்டருக்கு சீக்கிரம் போக முடியும். ஆல்ரெடி படத்துக்கு லேட் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். 11:10 தான் ஷோன்னு நினைக்கிறேன். நம்மகிட்ட டைம் மாற்றி சொல்லிட்டாங்க. ஆல்ரெடி நம்ம லேட்டு தான். அங்கே எவ்வளோ நேரம் சீன் மிஸ் ஆகுதுன்னு தெரியல. போய் பார்ப்போம், பார்த்தா தான் தெரியும். ஃப்ரெண்ட்ஸ், என்னடா இவன் தேட்டர்கிட்ட போய்ட்டு vlog பண்ணுறேங்கன்னா இப்போ பாதியிலே பண்ணுறான்னு நீங்கள் நினைக்கலாம். என்னென்னா ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், சிக்னல் கூட இன்னும் பக்கத்தில் போகலைங்க. ஃபுல்லாக டிராஃபிக் ஆகிடுச்சுங்க சிக்னலில். வண்டி ரொம்ப தூரத்துக்கு நிற்கிது. இன்றைக்கி நம்ம படத்துக்கு போன மாதிரி தான் நினைக்கிறேன். ஆல்ரெடி வந்து டைம் பார்த்திங்கன்னா 11:40 ஆக போகுது. ஆனால் வண்டி பார்த்திங்கன்னா இது வரைக்கும் நிற்கிது. அங்கேருந்து ரொம்ப தூரத்துக்கு நிற்குது சிக்னல்லேருந்து. என்ன பண்ணுறதுங்க தெரியல. நான் படத்துக்கு போயிடுவேன்னா 11:50 ஷோங்க, இன்னும் 10 நிமிஷம் தாங்க இருக்குது. கடுப்பாகுது. இவ்வளோதான் சிக்னல் அந்த ஹவுசிங்குள்ளே தான் பூந்து போகணுன்னு நினைக்கிறேன். பார்ப்போம், ட்ரை பண்ணி பார்ப்போம். எல்லாம் அதில் தான் போகிறாங்க, பார்ப்போம். கடவுளே, என்னங்க ஃப்ரெண்ட்ஸ், நிறையா சொதப்பிடுச்சுங்க. கேமரா இன்றைக்கி பயங்கரமாக சொதப்புதுன்னு நினைக்கிறேன், என்னன்னே தெரில. இப்போ ரெக்கார்டிங் ஆஃப் பண்ணிட்டு பார்க்குறேன், ரெக்கார்ட் ஆகவே இல்லை. இப்போ வந்து பார்க்குறேன் ரெக்கார்ட் ஆகுது. என்ன ரெக்கார்ட் ஆகுது, ஏன் அப்படி ஆகுதுன்னே தெரில, என்னாச்சுன்னே தெரில. பார்ப்போம். தேட்டருக்கு வந்தாச்சு. நம்ம இதுக்கப்புறம் உள்ளே போயிட்டு நம்ம பசங்களெலாம் காட்டுறேன். மச்சத்தை நான் படம் முடிஞ்சு போகிறப்ப எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஹாய் சொல்லுங்க கைஸ், கார்னர் சீட் கைஸ். Presenting Oriana Lightweight Gold Jewelry, GRT Jewelers. ஒரு கட்டு ஒரு வழியாக படத்தை பார்த்து முடிச்சுட்டு கிளம்பியாச்சுங்க. என்னன்னா, இந்த வீடியோ ஸ்டார்டிங்கில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய சொதப்பி இருக்கும். மறுபடியும் கட் ஆகிடுச்சுங்க எடுக்க ஏன்னே தெரில. படம் வந்து பார்த்திங்கன்னா படம் வாட்சபிள் தான், 2 தடவை பார்க்கலாம். அஜித்தோட கெட்டப் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு, நல்லாவே இருந்துச்சு. அஜித்தோட கெட்டப்பு, அந்த ஒயிட் ஷர்ட்டில் அவரோட தாடிக்கும் அதுக்கும் நல்லாவே இருந்துச்சு. கூட அந்த ஹீரோயின் பேர் என்னன்னு தெரியலைங்க. அது கொஞ்சம் அப்புறம் கொஞ்சம் ஃபேமிலி சென்டிமெண்ட்டாக அதுன்னு காமிச்சிருந்தாங்க. ஓகே, நம்ம அஜித் படத்தில் ஃபேமிலி சென்டிமெண்ட் இல்லாமல் இருக்காதுல்ல, கண்டிப்பாக இருந்துச்சு. ஆனால் போன படம் அளவுக்கு இருக்குமான்னு கேட்டால் அந்த படம்லாம் சென்டிமெண்ட் கிடையாது. அதே மாதிரிங்க இந்த பைக் ஸ்டண்ட்டு, அதுக்கு பதிலாக வந்து தலைவர் வந்து கடலில் போட்டில் வச்சுருந்தாங்க. ஜெட்ஸ்கி இல்லையா, அதில் வச்சுருந்தாங்க. ஜெட்ஸ்கியாக கூட என்னன்னு தெரில, போட்டில் வச்சுருந்தாங்க. அதே மாதிரி இன்னும் முக்கியமான விஷயத்தை வந்து சொல்ல மறந்துட்டேங்க. படத்தை ஒரு ½ அன் ஹவர் வந்து நான் மிஸ் பண்ணிட்டேன். 11:20 படம், 3/4 மணி நேரம் சீன் போச்சு. நான் போய் வேறு வழி இல்லைங்க. இப்போ கொஞ்ச நேரத்தில் அந்த பேங்க்கில் உள்ள கொள்ளையடிப்பாங்க, அதுலேருந்து தான் நானே பார்த்தேன். கதை அண்டர்ஸ்டாண்ட் ஆச்சு. மறுபடியும் ஒரு வாட்டி படத்தை பார்க்கணும், அப்போ தான் புரியும். ஏன்னா இன்ட்ரோசிலாம் ரொம்ப மிஸ் பண்ணுறேங்க. இப்போலாம் பார்க்கவே இல்லை, எனக்கு ஏன்டா லேட்டாக போனோங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. என் டைம் வந்து மாற்றி சொல்லிட்டாங்க, அதனால வந்து லேட் ஆகிடுச்சு. எல்லாருமே லேட்டாக தான் போயிருக்காங்க, நான் ரொம்ப லேட்டாக போயிட்டேன். ஒர்க் முடிச்சுட்டு போகிறது கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஏன் இந்த மேட்ருக்கு வரேன், ஜெட்ஸ்கைக்கா அந்த போட் சீனுக்கு. பீஸ்ட் படத்தில் தலைவர் லாரியெல்லாம் அடிச்சு தூக்குவார். அதே மாதிரி இதில் வந்து நம்ம தலை வந்து பார்த்திங்கன்னா போட்டெல்லாம் அடிச்சு தூக்குவார், அவ்வளோதான் வித்தியாசம். பட்டு
ஆக்ஷன் சீன் எல்லாம் ஒன்று தான். படம் நல்லா இருந்துச்சுங்க, அவ்வளோதான். இப்போ என்னடா இவன் இப்படி சொல்கிறான் அப்படி சொல்கிறான்னு நீங்கள் யோசிப்பீங்க. அந்த சீன் ஒரே மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். பட் படம் நல்லா தான் இருந்துச்சு, நல்லா கொண்டு போயிருந்தாங்க. எந்த இடத்துலையும் வந்து போர் அடிக்கல, ஏன்டா படம் இப்படி போகுது அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை, நல்லாவே இருந்துச்சு. இப்போ பாருங்கள், அது பாட்டுக்கு ரெக்கார்ட் ஆகுது. 4K போட்டு ரெக்கார்ட் பண்ணால் 1080p போட்டால் ஒன்றுமே ஆக மாட்டேங்குது. 1.5 நிமிஷத்தில் கட் ஆகிடுது. என்னன்னு தெரிலிங்க. ரெடி சாஃப்ட்வேர் யாராவது இருக்கும் போல் ரெடி பண்ணும். சரிங்க, நான் மிச்சத்தை வந்து நான் வீட்டில் போய் கன்டினியூ பண்ணுறேன். அப்படின்னு சொல்ல வேண்டிய அளவுக்கு நான் சொல்லிட்டேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு வந்து வந்தாச்சு. ஸோ நம்ம ஆஃபீஸ்லேருந்து படத்துக்கு போயிட்டு வேணா நீங்கள் யோசிப்பீங்க வீட்டுக்கு போயிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ லஞ்ச் முடிக்கிறதாக தான் வந்திருக்கேன். என்னென்னா நிறையா ரெக்கார்ட் பண்ணேன். அது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரெக்கார்ட் ஆகுதா இல்லையான்னு தெரியாமையே நான் பேசிட்டு வந்திருக்கேன். கேமரா நிறையா ஃபால்ட் பண்ணிடுச்சு. 4K போட்டு ரெக்கார்ட் பண்ணால் தான் நான் சொல்லியிருப்பேன். 4K போட்டு ரெக்கார்ட் பண்ணால் மட்டும்தான் ரெக்கார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க வேறு வழி இல்லாமல் கடைசியில் அப்படி தேட்டர்ந்து வரும்போது 4K போட்டு ரெக்கார்ட் பண்ணிட்டு வந்தேன். சரி ஓகே, அது எப்படி வந்திருக்கு, என்னென்ன சொன்னேன்னு விட்டுட்டேன் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அதே மாதிரி மூவியோட ரிவ்யூ வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நான் சொல்லியிருப்பேன். கதை சொல்ல வேண்டாமே அப்படின்னு சொல்லிட்டு தான். சமுத்திரக்கனி ஆக்டிங்லாம் நல்லா இருந்துச்சு. அப்புறம் அந்த ஹிந்திக்காரனு ஒரு 3 பேர் வருவானுங்க, அவனோட ஆக்டிங் நல்லா இருந்துச்சு. பாருங்கள், அதெல்லாம் நல்லாயிருக்கும். படம் பார்க்கலாங்க, ஃபேமிலியோடு பார்க்கலாம். நல்லா இருந்துச்சு படம், அவ்வளோதான். பெருசாக குறை சொல்கிற மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. மற்றவங்க மாதிரி நம்ம ரிவ்யூ சொல்லணும் அப்படிங்கிறதுலாம் ஒன்றும் கிடையாது. பார்க்கலாம், வாட்சபிள் தான் மூவி. ஃபேமிலியோட போய் என்ஜாய் பண்ணலாம். நல்லா ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். 3 hours 2.5 hours நினைக்கிறேன். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு அவ்வளோதான். ஸோ இந்த வீடியோ வந்து சொதப்பி இருந்துச்சு அப்படின்னா தயவு செஞ்சு கோச்சிக்காதீங்க. நெக்ஸ்ட் வீடியோ வந்து நான் கண்டிப்பாக வந்து சரி பண்ணிடுறேன். அது என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிறது பார்த்து நான் வந்து அதை ரெக்டிஃபை பண்ணி கண்டிப்பாக அடுத்து வந்து vlog வந்து நான் சூப்பராக கொடுக்குறேன். ஸோ அடுத்த ஒரு சூப்பரான வீடியோ வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுரேஷ். டாட்டா.